எங்க வீட்டுல எங்க மாமனாருக்கே இந்த குரட்டை பிரச்சனை இருந்தது. பசங்க தான் அவரோட தூங்கும் போது சொல்லுவாங்க, அம்மாமா தாத்தா வந்து தூங்கும் போது சத்தம் போட்டுட்டே தூங்குறாருமா, தூங்கவே முடியலமா அப்படிம்பாங்க. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எதுக்குமே சரியாகல. இன்ஃபேக்ட் இன்னும் ஜாஸ்தியா இந்த சத்தம். இந்த குரட்டை பிரச்சனையிலிருந்து 7 நாளில் விடுபட இயற்கையான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த VIP Snore Care Oil பயன்படுத்துங்கள். மாமனாருக்கு வாங்கி கொடுத்தேன், ஒரே வாரம் இப்ப குரட்டை இல்லாம நிம்மதியா தூங்குறாரு. தினந்தோறும் VIP Snore Care Oil.